Hello TN Squad, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியல. இன்னைக்கு டேட் பார்த்தீங்கன்னா வந்து டிசம்பர் 15th. ஸோ இங்கேருந்து எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சென்னை டு மூணார் தான் பண்ண போகிறோம். 4 டோல்கேட்லேருந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மார்னிங் ஒரு 4:30 போல் வந்து பைக் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நம்மளோட லக்கேஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து நேற்று நைட்டே பேக் பண்ணியாச்சு. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 12:30 இல்லை 1 o'clock போல் ஆயிடுச்சுங்க. நேற்று நைட் தான் பார்த்தீங்கன்னா பைக்கே வந்து டோட்டலாக சர்வீஸ் பண்ணேன். ஸோ இந்த ரைடிங் கேஸ்லாம் போட்டு எத்தனை மாதங்கள் ஆகுது தெரியுமா? ஜஸ்ட் ஒரு 15 minutes கழிச்சு பார்த்தீங்கன்னா அவங்கள மோட்டோ விளாக் செட்டப்லாம் மீட் பண்ணுறேன். ஓகேவா? ஓகே கைஸ், பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு வெளியே நின்றுட்டு இருக்காரு. நான் கிளம்பலாம். எல்லாத்தையும் பேக் பண்ணியாச்சு. டீ ஷாப்பில் போய் ஒரு வாட்டி அரேஞ்ச் பண்ணிப்போம். ஓகே, அஃபீஷியலாக சென்னை டு மூணார் ட்ரிப்பு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. டைம் வந்து ஐயோ இதில் டைம் மாற்றுறாங்க, தப்பாக விடுது டைமு. வாட்ச் 4:40 கரெக்டாக தாங்க போகுது. டைமு 4:40 ஆகுது. எல்லாம் எடுத்தாச்சா? மொபைலு, பர்ஸு, லக்கேஜு எல்லா ட்ரிப்லையும் ஏதாவது ஒன்று மறந்துடுவோம். அதனால் ஒரு வாட்டி ரீகால் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஏதாவது ஒன்று மறந்துருப்போம். அது ரூமுக்கு போனால் தான் தெரியும். ஓகே டிஎன் ஸ்குவாட், கிளம்பியாச்சு. ஃபஸ்ட்டு டோல்கேட்டா போரூர் டோல் பிளாஸா. இன்னும் வந்து பெட்ரோல் போடணுங்க. ரொம்ப நாள் கழிச்சு வண்டி எடுத்துருக்கோம். என்ன பேசுறதுனே தெரில. அந்த ரைமிங்கே வர மாட்டேங்குது. யோசிச்சு பேச வேண்டியதாக இருக்குது. ஓகே, பைக்கு ஃபியூல் போட்டுடலாமா? இந்த இண்டிகேட்டர் சுவிட்ச் வர ஏதோ ப்ராப்ளமாக இருக்குது போல். சரியாக விழவே மாட்டேங்குது. இதெல்லாம் ஆளுங்க ஊட்டியில் உட்காந்துருக்காம உட்காந்துருக்குறாங்க. ஓகே டிஎன் ஸ்குவாட், பெட்ரோல் போட்டாச்சு. 1147 ஆச்சு. என் டேங்க் பார்த்தீங்கன்னா ஃபுல் ட்ரையில் இருந்தது. ஓட்டோ ரீசெட் பண்ணிடலாமா? ரீசெட் ஆகிடுச்சுங்க. டைம் பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக 5 o'clock ஆகுது. 5:05 ஆகுது. ஸோ ஃபாகாக இருக்கிறதுனால கொஞ்சம் லைட்டாக அந்த லென்ஸு இந்த கிளாஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வெள்ளை கலரில் ஃபார்ம் ஆகுது. ஸோ பின்னாடி ஏதாவது வண்டி வந்துச்சுன்னா ஒரு மாதிரி கிளார் அடிக்குது. ஓகே, கிளம்பலாம். ஆங்கிள் கரெக்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டாக தான் இருக்கும், பார்த்துக்கலாம். ஆடியோ நல்லா ரெக்கார்ட் ஆகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். சரி ஓகே, கொஞ்சம் விடிட்டோம். அதுக்கப்புறமா நம்ம வெளிச்சத்தில் மீட் பண்ணுவோம். ஸோ நம்ம புதுசாக வைசர் போட்டு இதான் ஃபஸ்ட்டு மோட்டோ விளாக்னு நினைக்கிறேன். ஸோ வைசரு ஒரு லடாக் ஃப்ளாக்லாம் கட்டியிருக்கோம். அதாவது வெளிச்சத்தில் காமிச்சா தான் நல்லாயிருக்கும். ஸோ வெளிச்சம் வரட்டும். ஓகேவா? பாய் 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 மக்களே. இன்னும் வந்து செங்கல்பட்டே தாண்டலை. ஆனால் சென்னையாக பாருங்களேன், மூணார் மாதிரி தான் இருக்குது. சரியான ஃபாகுங்க. சுத்தமாக ஒன்றும் தெரியல, அந்தளவுக்கு ஃபாக் இருக்குது. முன்னாடி இந்த இண்டிகேட்டர் சுவிட்ச் தாங்க நம்ம உயிரை வாங்குது. இப்போ சுத்தமாக ரோட்டில் அந்த லைனே தெரிய மாட்டேங்குது. செங்கல்பட்டு டோல் பிளாஸா வந்தாச்சு. பாருங்கள் எப்படி மஞ்சள் இருக்குது. ஏதாவது சன்ரைஸ் ஆகிற மாதிரி. பசி எடுக்குது. ஒரு வந்தாருன்னா ஒரு டீயை போடுவோமா? எங்கே இருக்காரு தெரியல. நிறைய ரைடர்ஸ் போகிறாங்க. அவர் தான் வராரு. நான் பார்த்துட்டே வரேன். எனக்கு தெரிஞ்சு எப்படியும் ஒரு 15 வண்டிக்கு கிராஸ் பண்ணியிருக்கோம், 2 வீலர். அவ்வளோ ரைடர்ஸ். மக்களே இங்கே பாருங்க, இன்னும் செங்கல்பட்டு கூட தாண்டலை. செயின் ஓவர்டேட்டாக இருக்குது. ஒரு சைடு ஏறி இறங்குதுங்க. சவுண்ட் அதிகமாக வருது இதில். பார்த்தீங்கன்னா அந்த செயின் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் ஒரு சைடு ஏறி இறங்குச்சு. இப்போ செயின் வந்து லூஸ் பண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து செயினை லூஸாக வச்சுருக்கோம். இப்போ அது கரெக்டாக இருக்கும் ரன்னிங்கில். டூல்ஸ் கையிலே இருக்க வச்சுட்டு வேலைலாம் முடியுது. இல்லைனா வந்து மெக்கானிக் ஷெட்டை தேடி ஓடி இருக்கணும். கரெக்டாக எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பரனூர் டோல் பிளாஸாவில். இங்கே பாருங்கள், ரைடர் கேங்கு யாரோ குரூப் ரைட் ஆர்கனைஸ் பண்ணியிருப்பாங்க போல். மொத்த பேர் இங்கே தான் இருக்காங்க. யாருன்னு தெரியல ஆர்கனைஸ் பண்ணது. இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு உங்களை வரவேற்கிறேன். தற்பொழுது எங்கே உள்ளோம் என்றால் மேல்மருத்தூர் ரீச் ஆயாச்சு. டைம் பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக 6:20 ஆகுது. ரைடை ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 85 to 90 கிலோமீட்டர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு ரைடு ஸ்டார்ட் பண்ணி. இப்போ ஓரளவுக்கு அந்த ஃபாக்லாம் கிளியர் ஆகி ரோடு தெளிவாக தெரியுது. இந்த வைசர் ஃபிக்ஸ் பண்ண அப்புறமா நான் எங்கேயுமே வந்து மோட்டோ விளாக் பண்ணவே இல்லை. இதான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் வைப்ரேஷன் இல்லைங்க, சுத்தமாக இல்லை. இன்றைக்கி நம்ம எடுக்க போகிற ரூட் என்ன தெரியுமா? இதுதான் போய் போகிறோம். சேலம் போய் தான் போகிறோம். உளுந்தூர்பேட்டை ரைட்டு. 2 ரூட் இருக்குது. திருச்சி போய் போகலாம். திருச்சி போய் போனோம்னா வந்து உங்களுக்கு தேனி, குமுளி அது வழியாக ஏறும். நம்ம போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த உடுமலைப்பேட்டை டு மூணார் ஃபாரஸ்ட் ரூட் வழியாக போக போகிறோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ரைடு மாதிரியே ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி ஓட்டுற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த செக் போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் வந்து 2 வீலர் வந்து ஈவினிங் மேலே அலோவ் பண்ணுவாங்க. ஒரு சில டைம் ஏதாவது யானை ஏதாவது ரோட்டில் நின்றுச்சுன்னு வச்சுங்களேன், அப்போ வந்து 2 வீலர் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை இருக்குது 2 வீலருக்கு ஈவினிங்க்கு மேலே. ஸோ அது எப்படி இருக்குன்னு தெரியல. அதனால நாங்கள் என்ன பண்ணுறோன்னா டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி ஓட்ட போகிறோம். 99ல் சாப்பிட்டுலாமா? நல்லாயிருக்கும் தோசை. கேட்போம். சூப்பராக இருக்கு பாருங்கள். ரைட் ஹேண்ட் சைடில் மூணார். ப்ரோ 99ல் சாப்பிடலாமா ப்ரோ? வேறு லெவலில் இருக்குது. இவ்வளோ சீக்கிரம் மூணார் வந்துட்டோம். இதோ வந்துடுச்சு.
நான் எப்பவுமே இந்த ரூட்டில் சோலோவாக போகிறேன்னா இங்கே தான் சாப்பிடுவேன். பார்த்தீங்கன்னா வந்து மார்னிங் டிஃபன் முடிச்சாச்சு 99 ஹோட்டலில். ஸோ இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த ஸ்டாப் வந்து உளுந்தூர்பேட்டை, அதுக்கப்புறமா வந்து சங்ககிரி. ஸோ ஒருத்தர் வந்து அங்கே ஆடாக வர சொன்னால அங்கே போயிட்டு பேக்ரவுண்டை பாருங்கள். அங்கே ஒரு பெரிய மலை இருக்குது, சுத்தமாக தெரியல, அவ்வளோ ஃபாகு மிஸ்ட் இருக்குது மேலே. ஸோ சென்னையிலே பார்த்தீங்கன்னா கிளைமேட் வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ ஓரளவுக்கு ரோடெலாம் கிளியர் ஆயிடுச்சு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 20 பைக்ஸாக சென்று இருக்கும். ஒரு பெரிய கேங் போகுது. எங்கே போகுதுன்னா ஊட்டி வயநாடு போதாமா. இப்போ தான் கிராஸ் பண்ணி போனாங்க. அவங்க யார் ஆர்கனைஸ் பண்ணுறான்னு தெரில. பின்னாடி பாருங்க, சூப்பராக இருக்கா? என்ன ப்ரோ ஹெல்மெட் பாருங்க, அதுக்குள்ள இங்கே பாருங்க, அந்த அளவுக்கு இருக்குது கிளைமேட்டு, செம்மையாக இருக்குது. ஓகே கைஸ், கிளம்பலாமா? மார்னிங் டிஃபன் முடிஞ்சு இப்போது டைம் வந்து 7:15. ஒரு 8:30 போல் ஷார்ப்பாக உளுந்தூர்பேட்டை ரீச் ஆகிட்டோன்னா அங்கே ஒரு சின்ன பிரேக் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக அந்த சப்ஸ்கிரைபர் இருக்க லொக்கேஷன் தான் சங்ககிரின்னு நினைக்கிறேன். அங்கே போயிட்டு அவரை பிக்கப் பண்ணிவிட்டு அவர் கூட ஜாயிண்ட் ஆகிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தான். இப்போ ஒரு பெரிய கேங் போச்சுல நம்ம வரப்போ, அவங்க வந்து எங்கே போகிறாங்கன்னா வந்து ஊட்டிக்கு வயநாடு போகிறாங்களாமா. அவங்க வந்து குரூப்பை ஸ்ப்ளிட் பண்ணி விட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு 3 குரூப்பாக தனித்தனியாக போகிறாங்க, ஒன்றா ஜாயிண்ட் ஆகலை. 3 குரூப் தனித்தனியாக நின்றுச்சு. நம்ம மூணாரில் என்னென்ன பிளேஸ் கவர் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி காரில் போகிறப்ப கவர் பண்ணியிருப்பேன். ஆனக்குளம்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸு. அப்புறம் ஆனால் வேறு எங்கேயுமே நான் காமிக்கலை காரில் போகிறப்ப. ஸோ இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஆனக்குளமில் வந்து ஒரு நிமிஷம் இருக்க சாங் வால்யூம் கம்மி பண்ணிக்கிறேன். ஓகே, அந்த ஆனக்குளம் பிளேஸ் வந்து கவர் பண்ண போகிறோம். அது பார்த்தீங்கன்னா மூணார்லேருந்து ஒரு 40 or 50 கிலோமீட்டர்ஸோ வரும். ரொம்ப டென்ஸுங்க, அது ரோடெலாம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்குலாம் இருக்காது. ஸோ அங்கே போயிட்டு வர்றதுக்கு கன்ஃபார்மாக ஒரு நாள் ஆயிரும். அதுக்கப்புறமா பேலன்ஸ் இருக்க நாளில் பார்த்தீங்கன்னா மூணாரை சுற்றி இருக்கக்கூடிய பிளேசஸ்லாம் பார்க்கலாம். இப்போ சப்போஸ் நம்ம ஈவினிங் கொஞ்சம் இருக்கிறதுக்கு முன்னாடியே போயிட்டோம் அப்படின்னா உடுமலைப்பேட்டை செக் போஸ்ட்டை தாண்டினதுமே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபால்ஸ் வரும். பேர்லாம் மறந்துடுச்சுங்க, 2 ஃபால்ஸ் வரும் எங்கே மூணார் போகிற வழியிலே. ஸோ அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு போகலாம். ப்ளஸ் வந்து தூவானம் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. பட் அதை வந்து நீங்கள் காலையில் போனால் தான் கரெக்டாக இருக்குது. ஏன்னா ட்ரக்கிங் போயிட்டு அந்த ஃபால்ஸுக்கு போகிற மாதிரி இருக்கும். நம்ம ஈவினிங் டைமில் போனோம்னா அதை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ பட் அதான் லாங்லேருந்து பார்த்தோம்னா அந்த தூவானம் ஃபால்ஸ் வந்து தெரியும். இன்னொன்று முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தலைவர். ஸோ ஈவினிங் டைமில் போனோம்னா கண்டிப்பாக அந்த ரூட்டில் யானையை பார்க்கலாம். ஸோ அப்கமிங் எபிசோட்ஸை வந்து கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துட்டே வாங்க. இன்னொன்று தெரியுமா, இந்த ரைடில் ட்ரோன் ஷாட்லாம் இருக்குது வேறு லெவலில். ஜேஜே ப்ரோ வாங்கியிருக்காரு புதுசாக ட்ரோனு. அந்த உளுந்தூர்பேட்டை ரோடு ரைட் எடுப்போம்ல, ஸோ அதுக்கப்புறமா அந்த ட்ரோன் ஷாட்டில் எடுக்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த நாளில் நான் வந்து சபரிமலை கிளம்பியிருக்கணும். இந்த இடத்துல இருமுடி கட்டிகிட்டு இருப்பேன். சபரிமலை கிளம்பியிருக்கணும் ஆக்சுவலாக நான். பட்டு ரிலேட்டிவில் ஒருத்தர் இறந்துட்டாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா சபரிமலை போக முடியல. அதுக்கு அப்படியே ஆல்டர்னேட்டிவாக பார்த்தீங்கன்னா மூணார் பிளான் பண்ணுது. ஸோ நான் சபரிமலை பிளான் பண்ணது இதே ரூட்டு தாங்க. என்னென்னா வந்து திண்டுக்கல் பழனி போயிட்டு பழனிலேருந்து மூணார் போய் சபரிமலை போகலாம் தான் பிளான் பண்ணி வச்சுருந்தேன் ஆக்சுவலாகவே. பட் வந்து கோயிலுக்கு போக முடியல. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, கம்மிங் February இல்லை March போல் சபரிமலை போயிடலாம். 2023 சபரிமலை வீடியோ வந்து கண்டிப்பாக ஃபியூச்சரில் வரும், ஒரு 2 months கழிச்சு. இப்போ வந்து என்னென்னா நம்ம மூணார் வரைக்கும் போக போகிறோம். ஃபர்தராக அதுக்கப்புறம் டைம் இருந்துச்சுன்னா வேறு பிளேஸ் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் போகலாமா அப்படின்னு. அதுவும் கொஞ்சம் நல்ல பிளேஸ் தான், வாகமன் சொல்லுவாங்க. டைம் இருந்துச்சா கண்டிப்பாக வாகமன் போகலாம். ஏன்னா அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிலோமீட்டர்ஸ் என்னமோ அவ்வளோதான் வரும்னு நினைக்கிறேன் மூணார்லேருந்து. மக்களே ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை ரீச் ஆக போகிறோம். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. இங்கே ட்ரோன் விளாண்டு இருக்கோம், நல்லா இருக்குது லொக்கேஷனு. பறக்க விடுவோமா? இங்கேருந்து பறக்க விடுவோம். இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போதான் உளுந்தூர்பேட்டை டோல் பிளாஸை கிராஸ் பண்ணோம். ஸோ லெஃப்ட் சைடில் வந்து நல்லா இருக்குது, விவசாயம் பண்ண இடமா இருக்குது. ப்ளஸ்ஸு இங்கே க்ளவுடியாக இருக்கா. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஜேஜே ப்ரோ வந்து ட்ரோனை பறக்க சொல்ல போகிறேன். ஸோ நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு இப்போ தான் வந்து ட்ரோன் ஷாட் வீடியோஸ் வரப்போகுது பாருங்கள். இப்போ தான் வந்து அசம்பிள் பண்ணிட்டு இருக்காரு. இதுதான் நம்ம பறக்க விட போகிற ட்ரோன் DJ Mini 3 Pro. ரெடி.
என்ன டிஎன் ஸ்குவாட், நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு ட்ரோன் ஷாட் பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சு? வந்துருச்சுங்க. இன்னும் ஒரு 3 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா நம்ம ரைட் எடுத்துருவோம் உளுந்தூர்பேட்டை. ஏய் ஸ்ட்ரைட்டாக போகிறோம், அப்படி போடா. ஸோ காய்ஸ், இது வந்து கள்ளக்குறிச்சி டோல்கேட் நினைக்கிறேன். இப்போது கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா இப்போது கள்ளக்குறிச்சியில் இருக்கும். சேலத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஒரு 80-90 கிலோமீட்டர் கிட்டே இருக்குது சேலத்துக்கு. அவர் வந்து லொக்கேஷன் ஷேர் பண்ணிட்டாரு. ஸோ அதுக்கு ரூட் போடணும். அது ஆன் த வே தான். அது சங்ககிரி டோல் பிளஸாக நினைக்கிறேன். அங்கேயே வெயிட் பண்ணுவார், அப்படியே கூப்பிட்டு போயிடலாம். டைம் பார்த்தீங்கன்னா வந்து 9:15 ஆகுது. ஸோ பெட்ரோல் போட்ட இடத்துல வந்து டோட்டலாக 210 கிலோமீட்டர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஒரு சின்ன பிரேக் எடுக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது. ஒரு நல்ல டீ கடை பார்க்குறோம், அமையவே மாட்டேங்குது. ஐயங்கார் பேக்கரி நல்லா இருந்தால் சரிங்க. பாருங்க அண்ணன் எப்படி கட்டுறாரு கரும்பு ஏறி. ஸோ அந்த டீ கடையில் ஒரு 1/2 hour பிரேக் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இப்போ என்னென்னா வந்து 2 ரூட்டு பிரியுது. ஒன்று வந்து நாமக்கல் ராசிபுரம் போய் ஒன்று போகுது. அந்த ரூட்டில் நான் ஆல்ரெடி போயிருக்கேன். இன்னொரு ரூட் என்னென்னா வந்து ஸ்ட்ரெயிட்டாக போகுது, கோயம்புத்தூர் போயிட்டு அதுக்கப்புறம் லெஃப்ட் எடுத்து போகுது. கைஸ், அந்த கோயில் வந்துருச்சு பாருங்க, அதை தெரியுதா? முருகன். இங்கேருந்தே ட்ரோன் இல்லாமா ப்ரோ? இங்கேருந்தே விடுறீங்களா? இங்கேருந்தே விடுங்க. அதை தெரியாத பார்த்தீங்களா முருகன். இப்போ வந்து நம்ம இவ்வளோ கிளாரிட்டி கம்மியாக பார்க்குறோம்ல, ட்ரோன் ஷாட்டில் சூப்பராக பார்க்கலாம். ஓகேவா? அந்த பேக் சைடில் தெரியுது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து கல்வராணி ஹில்ஸ் தான். ஸோ ட்ரோன் வந்து இங்கேருந்து ஆப்ரேட் பண்ண போகிறாரு. தாராளமாக அவ்வளோ தூரம் போகும். பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வியூவு. முத்து குமரா, கட்டா கடம்பா கல்வியலா வடிவேலா, என்னை காப்பாத்துப்பா, என்னை காப்பாத்து. தரமான ட்ரோன் ஷாட்ஸ் தான் பார்த்துருப்பீங்க முருகன்து. இப்போ அங்கேருந்து கிளம்பியாச்சு. இப்போ வந்து இந்த சப்ஸ்கிரைபர் லொக்கேஷன் தான் போயிட்டுருக்கோம். இப்போ வந்து இந்த ராசிபுரம் நாமக்கல் அந்த ரூட் போல் கோயம்புத்தூர்ட்டே போயிடலான்னு சொல்லி பிளான் பண்ணியாச்சு. ஸோ கைஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சேலம் வந்தாச்சு. இதுக்கப்புறம் அவர் தான் மேப் போடணும். இது போய் திரும்ப அந்த கோயம்புத்தூர் ரோட்டில் தாங்க ஜாயின் ஆகும். சங்ககிரி அந்த ரோட்டில் தான் வரும். அது இதுதான் வந்து சங்ககிரி டோல் பிளாசா. அங்கே போயிட்டு அவர் கால் பண்ணுவோம். பசி எடுக்குதுங்க. காலையில் ரொம்ப சீக்கிரமாக சாப்பிட்டோம்ல, அதனால் அந்த ஒரு தோசை பத்தலை. எந்த இடம் ப்ரோ? இந்த டோல் தான். இந்த டோல் தானே? இந்த கேங் தாங்க செங்கல்பட்டுலேருந்து வந்துட்டுருக்கு. ஊட்டி போகிறாங்க. ஊட்டி போயிட்டு அப்புறம் அங்கேருந்து வயநாடு போகிறாங்க. பிரேக் போட்டாங்க. வாங்க நம்ம ஒரு பிரேக்கை போடுவோம். போயிட்டு ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கலாம். நாக்கெல்லாம் வறண்டு போச்சு. அவரோட லொக்கேஷன் வந்து இந்த டோல்கேட்டை தாண்டி ஒரு 1 கிலோமீட்டர்ஸ் நிற்க சொன்னார். அவர் வந்துட்டு வராமல். சரி, நாங்கள் நின்றுட்டோம். அப்படியே ஒரு டீ பிரேக் எடுத்தாச்சு. டீ குடிக்கலை, ஒரு வெஜ் பப் சாப்பிட்டு ஒரு எக் பப் சாப்பிட்டு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. அவர் வந்தால் இல்லை அப்படியே நம்ம கிளம்பிடல, எனக்கு பிரேக் வேணாம்னு சொல்லிட்டாரு வரவர். ஸோ நோ ப்ராப்ளம். எந்த பிரிட்ஜ் சொன்னார் தெரில. ஹாய் ப்ரோ. கிஷோர், அபிஷேக். தேர்ட் ரைடர் பார்த்தீங்கன்னா நம்ம கூட ஜாயின் பண்ணிட்டாங்க. இதே ரோடு தான் ஸ்ட்ரெயிட்டாக போய் இன்னும் ஒரு 51 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து லெஃப்ட் எடுக்கணும். டோட்டல் கிலோமீட்டர்ஸ் முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 224 கிலோமீட்டர்ஸ் காமிக்குது கூகுள் மேப்ஸில். அதில் வந்து ஒரு 60 கிலோமீட்டர்ஸ் ஹில்ஸில் வந்துடும். அப்படி இப்படின்னு பார்த்தோம்னா எப்படி இருந்தாலும் இன்னும் ஒரு 170 இல்லை 160 கிலோமீட்டர்ஸ் வந்து ஹைவே தான். ஸோ கைஸ், இந்த ரைட்டில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஃபியூல் பிரேக்கு 800 தான் போட்டாங்க. பாருங்கள், டேங்க் ஃபுல்லுன்னு காமிக்குது. ஆனால் காலையில் 1140 ரூபாய்க்கு போட்டேன். அப்பயும் ஃபுல்லு தான் காமிக்குது. என்ன கான்செப்ட்னே தெரில. ஸோ பெட்ரோல் போட்ட இடத்துலேருந்து 425 கிலோமீட்டர்ஸ் ஓடி இருக்குது. ஸோ கைஸ், ஆஃப்டர்நூன் டிஃபன் பார்த்தீங்கன்னா முடிச்சாச்சு. ஸோ அந்த பைபாஸ் லெஃப்ட் எடுக்கிற இடத்துல கார்னரில் பார்த்தீங்கன்னா மதியம் லஞ்ச் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நான் மீல்ஸ் சாப்பிட்டேன், ஒரு சிக்கன் பிரியாணி. இன்னொருத்தரும் மீல்ஸ் தான் சாப்பிட்டார். ஸோ இங்கேருந்து கிளம்புறாங்க. இப்போது டைம் பார்த்தீங்கன்னா வந்து 2:30 ஆக போகுது. இன்னும் வந்து 154 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. நேரம் நிற்கிறாங்க.
ப்ரோ வந்து பியூர் வெஜிடேரியனாக மாறிட்டாராம். நாளைக்கு நான்வெஜ். நாளைக்கு நான்வெஜ்ஜான். இது நல்ல கதையாக இல்லை. எனக்கு மட்டும் பிரியாணி தள்ளி விட்டுட்டு அவர் பியூர் வெஜ் ஆகிட்டார். ப்ரோ வயிற்றில் அடிக்காதீங்க ப்ரோ, அப்புறம் மறுபடியும் பிரேக் ஆகிட போகுது. இன்னும் டோட்டலாக பார்த்தீங்கன்னா வந்து 155 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. அதாவது உடுமலைப்பேட்டை செக் போஸ்ட்டுக்குன்னா 100 கிலோமீட்டர்ஸ் இருக்குது ஷார்ப்பாக. மேலே போகிறது ஒரு 54 கிலோமீட்டர்ஸு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 2-way ட்ராக் தான் வரும், பைபாஸ் கிடையாது. ஓகேவா? ரைட்டிங் ஜாக்கெட்டை கொண்டாந்து ஓப்பன் பண்ணி தான் ஓட்ட போகிறேன். ஓரளவுக்கு சில்லுன்னு ஓட்டம், பாடி செம்ம ஹீட்டாக இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு உள்ள லாங் வண்டி ஓட்டுறதுனால உட்கார முடியலங்க, எரியுது. எப்போவுமே வீட்டுக்கு போகிறப்ப தான் இந்த சென்சேஷன் இருக்கும். இப்போ என்னவோ டெஸ்டினேஷன் போகும்போது இந்த சென்சேஷன் இருக்குது. வீட்டுக்கு போகும்போது என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே. ரோடு சூப்பராக இருக்குது. இங்கே போகிறோங்க வீடு. ஐயோ இங்கே என்னங்க இது எப்படா? அதோ தூரத்தில் ஒரு மலை தெரியுது. அதுவாக இருக்குமோ? ஏன்னா வந்து இன்னும் 107 கிலோமீட்டர் தான் இருக்குது. ரைட் தண்ணி பாட்டில் கடிச்சிச்சு போல். ஒரு 10 நிமிஷம் பிரேக் போட்டாச்சு. இன்னும் வந்து 106 கிலோமீட்டர் இருக்குது. அங்கே போகலாம். பார்த்தீங்களா, சீக்கிரமாக போகணும் கிளம்பி வந்தே 3:30 ஆயிடுச்சு. இன்னும் 100 கிலோமீட்டர் இருக்குது. இன்னும் நம்ம லேட்டாக கிளம்பி தான் என்னத்துக்கு ஆகிருக்கிறது? செக் போஸ்ட் அளவே பண்ணியிருக்க மாட்டாங்க. சுற்றிட்டு அந்த பக்கமாக போங்க சொல்லிட்டு இருப்பாங்க நினைக்கிறேன். இதெல்லாம் ஹைட்டு கம்மியாக இருக்குங்க. இது ஹைட்டு கம்மியான விண்மில்லாக இருக்குது. இதோட ஹைட் அதிகமாக இருக்கும். இது சின்னது மினி வெர்ஷன் நினைக்கிறேன். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட பார்டர் வந்தாச்சு. உடுமலை. இப்போ தான் பார்த்தீங்கன்னா உடுமலை அந்த இது கொஞ்சம் சிட்டி மாதிரி இருந்தது, அதை க்ராஸ் பண்ணி வந்தோம். இன்னும் மூணாவது பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக 80 கிலோமீட்டர்ஸ் காமிக்குது கூகுள் மேப்பில். இங்கேருந்து பழனி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 40 கிலோமீட்டர்ஸ். கொடைக்கானல் அடிவாரம் எவ்வளோ? ஜஸ்ட் 40 கிலோமீட்டர்ஸ் தான் இங்கேருந்து. இந்த இடத்துல லொக்கேஷன் சூப்பராக இருக்குன்னு ட்ரோன் ஷாட் எடுத்தோம், பார்த்துருப்பீங்க. ஸோ இன்னும் ஒரு 10 கிலோமீட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு செக் போஸ்ட் வந்துடும். மொத்தம் இந்த ரூட்டில் 4 செக் போஸ்ட் இருக்கும். 2 தமிழ்நாடு செக் போஸ்ட்டு, 2 கேரளா செக் போஸ்ட்டு. போர்டு இங்கே வச்சுட்டாங்கங்க, ஆனமலை புலிகள் காப்பகம் அப்படின்னு. ஒரு செக் போஸ்ட் போயிடுச்சு, அங்கே எதுவும் செக் பண்ணலை. இங்கே ஒரு செக் போஸ்ட் ஒன்று வச்சுருக்காங்க, சோதனை சாவடி. எதுவும் செக் பண்ணல. ஆனால் 2 போலீஸ் வந்து ஏதோ சானிடைசரோடு உட்காந்துட்ருக்குறாங்க. இதே மாதிரி தான் இருக்கும் ரோடு. அந்த மறையூர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரோடு இதே மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் ரோடு கொஞ்சம் பெருசாக வரும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா திக் ஃபாரஸ்ட்டு. ஈவினிங் டைமு கண்டிப்பாக தலைவரை பார்க்கலான்னு நினைக்கிறேன். ரைட் ஏறி போயேன்டா, அவ்வளோ இடம் இருக்குது ரைட்டில். இது போடணுங்க, அது பேர் என்ன, ஏதோ 50 ரூபா ஏதோ கட்டணும். 2 வீலருக்கு 20 ரூபா கட்டணும். காருக்கு பார்த்தீங்கன்னா 50, கனரக வாகனத்துக்கு வந்து 100. பைக் நம்பர் சொல்லணும். சரி, நாங்கள் கேட்குறேன், சொல்லுங்கள். எந்த எனக்கு தெரியாது. இல்லை பேமெண்ட் பண்ணால் போதுமா? நம்ம பைக் நம்பருக்கு சொல்லணுமா? எனக்கு தெரிஞ்சு இங்கே தேவையில்லை, கேரளா போஸ்ட்டில் தான் கேட்பாங்க இருக்கும். ஓகேங்க, ஒரு வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க 2 வீலருக்கு. காருக்கு வந்து 50, பெரிய வண்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா 100. எங்கேயுமே நிறுத்த வேணாம், நிறுத்தாமல் போங்கன்னு சொல்லிட்டாங்க. என்ன இருக்குன்னு தெரியலையே. பரவாயில்லைங்க, ஏதோ ரோடு ஓரளவுக்கு நல்லா இருக்குது. நான் லாஸ்ட் டைம் நியூ இயர் அப்போ வந்தேன். ரோடு சுத்தம் மோசமாக இருந்தது. பரவாயில்லையே, செம்மையாக இருக்குது ரோடு. இங்கே பார்த்தீங்களா, எலிஃபண்ட் கிராசிங் ஜோன், எலிஃபண்ட் ஜோன், டு நாட் ஸ்டாப். எப்பா யானை லட்டி, யானை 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 ஐயோ, பக்குங்குதே.
ப்ரோ யானை என்னங்க அங்கே ஏதோ அசைதேன்னு பார்த்துட்டே வரேன் யானை தலை. கேரளா செக் போஸ்ட் எங்கே வரும்னா ஒரு ரிவர் ஒன்று கிராஸ் ஆகும் பிரிட்ஜு கிட்ட. அந்த பிரிட்ஜு கிட்ட தான் பார்த்தீங்கன்னா ஒரு செக் போஸ்ட் வரும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக கேரளா. குத்தி விட்டு போயிருக்காங்க பாருங்கள். யானை பண்ண வேலை தாங்க அது. ரோட்டில் ஃபுல்லாக குத்தி விட்ருக்காங்க. இதை பாருங்க, ஃப்ரெண்டை 2 பேர் போகிறாங்க. அவங்க கேரளா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட ரேஞ்சர் தான் நினைக்கிறேன். போய் செக் போஸ்ட்டில் சொல்லிடுவாங்கன்னு நினைக்கிறேன். 2 பேர் கோப்ரோவோட வராங்க. பிடிச்சி பில்லை போட்டுருங்க அப்படின்னு. பெஸ்ட்டு கழட்டி வச்சிடலாமா? ஸ்பீட் லிமிட் 30 கிலோமீட்டர்ஸ். அபாயகரமான வளைவு. இவ்வளோ தூரமாக வந்து தமிழ்நாடு இல்லை, சீக்கிரம் வந்த மாதிரி இருக்குமே. ஆஹா, ஐயோ, லாரி டிரைவர் வேறு லெவல் திறமை வேணும் ஓட்டுறதுக்கு. அவருங்க இதுதான் கேரளா செக் போஸ்ட்டு. கோபுரம் கழட்டி வச்சிடலாமா? ஆமாம், அதான் கேரளா செக் போஸ்ட்டு. சரி, ஓகே. ஸோ கைஸ், உங்களுக்கு லாங்கில் பாருங்கள் ஒரு பெரிய ஃபால்ஸ் ஒன்று இருக்குது. அது இங்கேருந்து பார்க்க சின்னதாக தெரியுது. அது பேர் பார்த்தீங்கன்னா தூவானம் வாட்டர் ஃபால்ஸு. இதுக்கு வந்து அங்கே வரப்போ ஒரு செக் போஸ்ட் ஒன்று இருக்கும். அங்கே நீங்கள் 300 பே பண்ணிங்கன்னா உங்களை ட்ரக்கிங் பண்ணி அங்கே கூப்பிட்டு போவாங்க. பட் குளிக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. பட் ட்ரக் பண்ணி போகலாம் அவ்வளோ தூரம். ஃபாரஸ்ட் ரேஞ்சர் வந்து உங்களை கூப்பிட்டு போவாங்க. இந்த ஃபால்ஸ் பேர் வந்து தூவானம் வாட்டர் ஃபால்ஸு. கோப்ரோ பார்த்தீங்கன்னா கழட்டி வச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் போயிட்டு கோப்ரோ போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மூணாறு கிட்ட போகிறப்ப திரும்ப கோப்ரோ கழட்டி வச்சிருவோம். ஏன்னா சப்போஸ் பிடிச்சாங்க அப்படின்னா கோப்ரோ தரமாட்டாங்க. சரி, ஓகே, இங்கேருந்து கிளம்புறோம். கிளைமேட் பார்த்தீங்கன்னா இங்கே ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் மூணாருக்கு எப்படியும் ஒரு 45 கிலோமீட்டர்ஸ் இருக்குமா? மூணாறு 39 கிலோமீட்டர்ஸ் இருக்குது இன்னும் மூணாருக்கு. அங்கே எப்படி இருக்கு போகுதுன்னு தெரியல. கோல்டு வரீங்க அப்படின்னா வர வழியிலே நிறைய பிளேசஸ் இருக்குது பார்க்குறதுக்கு. லைக் எப்படின்னா அந்த தூவானம் வாட்டர் ஃபால்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா லக்கம் வாட்டர் ஃபால்ஸ் ஒன்று இருக்குது, அப்புறம் மறையூர் கிட்ட ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் போய் வந்து குளிக்கலாம். ஃபால்ஸில் அலோவ் பண்ணுவாங்க. சப்போஸ் தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. பட் நான் இந்த மாதிரி டைம்லலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அலோவ் பண்ணுவாங்க. 50 ருபீஸ் என்னமோ சார்ஜ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஒன்றுமே தெரிலங்க, ஒன்றுமே தெரியலே. ஆஹா ஆஹா, வேற மாதிரி. இது இவ்வளோ மிஸ்டாக இருக்குது. ஒரு வாட்டி வால்பாறையில் மாட்டினேன் இந்த மாதிரி. அதேமாதிரி வாகமானில் மாட்டியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் மூணாரில் இந்த மாதிரி மாட்டுறேன். இருங்க, அவர் வரட்டும். வரல. டேய் பொறுமையா வாடா. அடா பாய், கடைசி நேரத்தில் ரூம் இப்படி சொத்தப்போன்னு எதிர்பார்க்கவே இல்லை. மூணார் வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. Booking.com ரிசர்வ் பண்ணி வச்சோம் இல்லையா? ஸோ அந்த ரூம் வந்து எப்படி இருக்குன்னே எங்களுக்கு தெரியல. இங்கேருந்து மூணார் ஜங்ஷன்லேருந்து 13 கிலோமீட்டர்ஸ் போகணும். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அட்வான்ஸ் பே பண்ணிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சப்போஸ் அட்வான்ஸ் பே பண்ணி நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுறது? இப்போ என்னென்னா வந்து அதுக்கு பக்கத்துலேயே வேறு ரூம் ஒன்று பார்த்துருக்கோம். ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நாங்கள் ஃபஸ்ட்டு புக் பண்ணல ரூம், அது பக்கத்துலேயே வந்து ஃபைனலாக வேறு ரூம் புக் பண்ணியாச்சு. ஸோ நேற்று நைட் வந்து லேட் ஆயிடுச்சு. செம்ம தூக்கம் வேறு. நாங்கள் வந்து வீடியோ என் பண்ண முடியல. சரி, நேற்று வந்து ரூட்டெல்லாம் பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக, எவ்வளோ ஃபாகாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. வேறு லெவலு. அதுக்கப்புறம் இங்கே மூணாறு கிட்ட வந்துட்டு அந்தளவுக்கு ஃபாகலாம் இல்லை, பட்டு செம்ம சில்லுன்னு இருந்துச்சு. ஆனால் இது வந்து இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து மூணாறுலேருந்து கொஞ்சம் டவுனு. ஸோ மூணாருக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணுறப்போ இந்த இடத்துல கொஞ்சம் கோல்டு கம்மியாக இருந்துச்சு. பட் கூலிங் எல்லாம் ஓகே தான், ரொம்ப கம்மியெலாம் இல்லை. டிஃப்ரென்ஸ் தெரியுது மூணாருக்கும் இதுக்கும், ஏன்னா இது கொஞ்சம் டவுனு. ஸோ இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம சைட் சீயிங்லாம் போக போகிறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆனக்குளம் அப்படிங்கிற ஒரு பிளேஸுக்கு போக போகிறோம். ஸோ அடுத்து போக போகிற சைட் சீயிங்கோட வீடியோலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எபிசோட் 2ல் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து சென்னை டு மூணார் வந்து இதோட முடிச்சுக்கிறேன். ஏன்னா நேற்று நைட் வந்து வீடியோ என் பண்ண முடியல, ஆல்ரெடி சொல்லியிருப்போம் உங்ககிட்ட. ஓகேவா? ஓகே, உங்கள் எல்லாருமே அடுத்த எபிசோடில் மீட் பண்ணுறேன். ஸோ ஸ்டே டியூன் கைஸ். எல்லா வீடியோஸ்க்கும் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிடுங்க. உங்கள் வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா